Hi, hello, welcome to our channel. So நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து language across curriculumல unit 4th important questions நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ அந்த important questionsல ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அதில் வந்து நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாமுக்கு கேட்டுட்டாங்கன்னா எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னா சினாப்சிஸ் போட்டுட்டு இன்ட்ரோடக்ஷன், நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் அண்ட் தென் FIAS which means Fladder's interaction analysis system and then strategies for promoting classroom interaction and then conclusion. ஸோ உங்களுக்கு வந்து நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் மட்டும் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் எழுதணும்னு அவசியம் இல்லை. இஃப் சப்போஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அண்ட் தென் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன்னா என்ன எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஸ்ட்ராட்டஜிஸ் எழுதிட்டு கன்க்ளூஷன் எழுதினா இதுவே போதுமானது. ஓகே, ஸோ நான் வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். எப்படி கொஷின்ஸ் கேட்டாலுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரொடக்ஷனில் நம்ம பார்த்தோன்னா ஸோ இன்ட்ரொடக்ஷனில் வந்து கிளாஸ் ரூம் வந்து என்னது, கிளாஸ் ரூம் இஸ் அ பிளேஸ் வேர் இன்ட்ராக்ஷன் பிட்வீன் தி டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் டேக்ஸ் பிளேஸ். ஸோ ஒரு டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் நடக்கும்போது என்ன ஆகும், டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ த டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, த்ரூ வேரியஸ் டீச்சிங் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ் மூலயமா அந்த பசங்களுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க கிளாஸ் ரூமில். ஸோ என்னென்ன டீச்சிங் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து டாக்கிங் வித் தி ஸ்டூடெண்ட். ஸோ ஒரு கிளாஸ் ரூம் போகிறாங்க டீச்சர்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட் கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, டாக்கிங் வித் தி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் தென் சப்ஜெக்ட் கண்டென்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆஸ்கிங் கொஸ்டின். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து அவங்க வந்து கேட்பாங்க அண்ட் தென் அந்த கொஸ்டினுக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க அண்ட் தென் ரைட்டிங் ஆன் தி பிளாக் போர்ட் அண்ட் எக்ஸ்பிளைனிங். ஸோ ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு பிளாக் போர்ட் வச்சு யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க திங்ஸை அண்ட் தென் ப்ரொவைடிங் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் த்ரூ லெக்சரிங். ஸோ லெக்சரிங் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் கண்டென்ட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஒரு எலமெண்ட்ஸ், வேரியஸ் எலமெண்ட்ஸ் ஆஃப் டீச்சிங் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன். ஸோ ஒரு கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் வந்து எப்படி ஒரு நேச்சராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து டீச்சர் டாக். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, டீச்சர் வந்து பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அண்ட் தென் த வே த சப்ஜெக்ட் கண்டென்ட் இஸ் ப்ரெசென்டட். ஸோ ஒரு டீச்சர் வந்து எப்படி ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்பிளைனிங் வித் பிக்சர்ஸ் ஆர் சார்ட்ஸ் வச்சு வந்து ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அண்ட் தென் பிளாக் போர்டு வச்சு யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா வந்து யூஸிங் ஃப்ளாஷ் கார்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஒரு சப்ஜெக்டை பற்றி அவங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே, ஒரு கண்டென்ட்டை டெலிவர் பண்ணணும்னா அண்ட் தென் ஃபோர்த் ஒன் இஸ் அ டீச்சர் ஆஸ்கிங் கொஷின். ஸோ டீச்சர் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு புரியுதான்ற செக் பண்ணுறதுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க பசங்க கிட்ட அண்ட் தென் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த கொஷனுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அண்ட் தென் டீச்சர் ரெஸ்பான்ஸ் கிளாரிஃபையிங் ஸ்டூடெண்ட்ஸ் டவுட்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் கேட்டாங்கன்னா டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, கிளாரிஃபை பண்ணுவாங்க இல்லையா. அண்ட் தென் ஸ்டூடெண்ட் டிஸ்கஸிங் அமாங் தெம்செல்ஸ், டீச்சர் டைரக்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஸ்ட்ரக்டிங் வாட் ஸ்டூடெண்ட் ஷுட் டூ. ஸோ டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணணும் ஸ்டூடெண்ட்டு என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்றது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுப்பாங்க அண்ட் தென் டீச்சர்ஸ் டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் தி ஸ்டூடெண்ட். ஸோ அப்படின்னா டு ரீஇன்ஃபோர்ஸ் தி ரெஸ்பான்சஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட், ப்ரைஸிங், கிவிங் ஹிண்ட்ஸ் அண்ட் தென் கமெண்டிங் ஆன் ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டீஸ், அது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் வந்து லைக் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் வந்து லைக் லாங்குவேஜ் கிளாஸ் த இன்ட்ராக்ஷன் டேக்ஸ் பிளேஸ் த்ரூ தி ஃபாலோவிங். இதில் வந்து ஆக்டிவிட்டீஸ், இந்த ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தான் வந்து ஒரு பசங்களுக்கும் ஒரு டீச்சருக்கும் ஒரு கிளாஸ் ரூமில் வந்து இன்ட்ராக்ஷன் ஆகும் அப்படின்றாங்க. ஸோ இதில் வந்து 80% ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் ஆர் லாங்குவேஜ் டிபெண்ட். ஸோ 80% ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் வந்து லாங்குவேஜ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மேக்ஸ் வந்து அவங்க டெலிவர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இங்கிலீஷில் தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதில் 80% ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் வந்து லாங்குவேஜ் டிபெண்ட்டாக இருக்கும், 20% வந்து ஆர் நாட் டிபெண்ட் ஆன் லாங்குவேஜ். ஸோ லாங்குவேஜ் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காது. ஸோ ஒரு சிலர் மேக் கண்டென்ட் அது மாதிரிலாம் வரும் இல்லையா. ஸோ 20% ஆர் நாட் டிபெண்ட் ஆன் லாங்குவேஜ். இஃப் சப்போஸ் அதுவே வந்து செகண்ட் லாங்குவேஜ் கிளாஸாக இருந்துச்சுன்னா 90% ஆஃப் டீச்சர் ஸ்டூடெண்ட் இன்ட்ராக்ஷன் ஆர் லாங்குவேஜ் டிபெண்ட். ஸோ இஃப் சப்போஸ் செகண்ட் லாங்குவேஜ் மீன்ஸ் இங்கிலீஷாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த லாங்குவேஜ் டிபெண்ட் பண்ணி தானே ஒரு டீச்சர் வந்து எடுப்பாங்க. ஸோ 90%மே வந்து லாங்குவேஜ் டிபெண்ட்டாக இருக்கும் ஸ்டூடெண்ட் டீச்சர் இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன். அண்ட் தென் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோன்னா
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளாண்டர்ஸ் இன்டராக்ஷன் அனாலிசிஸ் சிஸ்டம். ஸோ ஃப்ளாண்டர்ஸ் இன்டராக்ஷன் அனாலிசிஸ் சிஸ்டமில் வந்து ஃப்ளாண்டர்ஸ் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் எப்படி இன்டராக்ஷன் நடக்குதுன்றது வந்து அனாலிசிஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ ஃப்ளாண்டர்ஸ் ஹாஸ் டெவலப்ட் அ இன்டராக்ஷன் அனாலிசிஸ் சிஸ்டம் டு மெஷர் தி இன்டராக்ஷன் தட் டேக்ஸ் பிளேஸ் இன் கிளாஸ் ரூம் பிட்வீன் தி டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே எப்படி வந்து ஒரு இன்டராக்ஷன் நடக்குதுன்றதை வந்து மெஷர் பண்ணி அனலைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து அவர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காரு 10 கேட்டகரியாக இந்த ஸ்டூடெண்ட் டீச்சர் இன்டராக்ஷனில் ஒரு கிளாஸ் ரூமில் எப்படி நடக்குதுன்னு 10 கேட்டகரியாக வந்து அவர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் 7 வந்து டீச்சர் டாக்காக இருக்கும் அப்படின்றாங்க. அண்ட் தென் செகண்ட் ஒன் இஸ் செகண்ட் 7க்கு அப்புறம் 8, 9 வந்து ஸ்டூடெண்ட் டாக்காக இருக்கும். அண்ட் தென் 10th வந்து சைலன்ஸ் ஆர் பாஸாக இருக்கும் அப்படின்றாரு. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் 7 நம்ம பார்த்தோம் இல்லையா, அது வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும் அண்ட் தென் டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸாகவும் இருக்கும். ஸோ இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து 1 to 4 வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும் அண்ட் தென் 5 to 7 வந்து டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்னது இது இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் அண்ட் தென் டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம்னா, இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ்னால் இட் என்கரேஜஸ் ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேஷன் அண்ட் ஃப்ரீடம் ஆஃப் ஆக்ஷன். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேஷனை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்சஸ். அண்ட் தென் டைரக்ட் இன்ஃப்ளூயன்சஸ்னால் வந்து லைக் இன்க்ரீஸிங் தி ஆக்டிவ் கண்ட்ரோல் ஆஃப் டீச்சர். ஸோ டீச்சரோட பார்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ், லைக் லெக்சரிங், கிவிங் அட்வைஸ் டு ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து டைரக்ட் இன்ஃப்ளூயன்சஸ். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோன்னா இதில் வந்து 1 by 1 நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது அக்செப்ட் ஃபீலிங்ஸ் ஆஃப் பியூப்பிள் அண்ட் தென் செகண்ட் ஒன் இஸ் ப்ரைசஸ் ஆர் என்கரேஜஸ் அண்ட் தென் தேர்ட் ஒன் இஸ் அக்செப்ட் ஆர் யூசஸ் ஐடியாஸ் ஆஃப் பியூப்பிள்ஸ் அண்ட் தென் ஃபோர்த் ஒன் இஸ் ஆஸ்க் கொஸ்டின். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது 4மே வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டீச்சர். ஓகே, ஸோ 1 to 7 வரைக்குமே டீச்சர் டாக் தான். அதில் ஃபர்ஸ்ட் 4 வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டீச்சர் பார்த்தோம் இல்லையா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அக்செப்ட் ஃபீலிங்ஸ் ஆஃப் பியூப்பிள். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஃபீலிங்ஸை வந்து டீச்சர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அக்செப்ட் ஃபீலிங்ஸ் ஆஃப் teachers. Okay, so and then praises or encourages, which means jokes to release tension but not at some time someone else expenses. So இது என்னன்னா praises or encouragesனா ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணாலுமே டீச்சர்ஸ் வந்து ஷுட் என்கரேஜ் டெம். ஸோ அப்போ தான் அவங்க வந்து நல்ல ஒரு எந்தோசியாஸ்டிக்காக அவங்க வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இது. ஸோ ஓகே, அண்ட் தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் அக்செப்ட்ஸ் ஆர் யூசஸ் ஐடியாஸ் ஆஃப் பியூப்பிள். ஸோ பியூப்பிள் ஸ்டூடெண்ட் சொல்கிற ஐடியாஸை வந்து யூஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க டீச்சர்ஸ். ஸோ அதுதான் வந்து அக்செப்ட் பண்ணி பண்ணுவாங்க. ஓகே, அவங்க சொல்கிற ஐடியாஸை வந்து அக்செப்ட் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் இஸ் ஆஸ்க் கொஷின். ஸோ ஆஸ்க் கொஷின்னும் போது with the intent that student answers. ஸோ ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர்ஸ் கொஷின் கேட்க ஸ்டூடெண்ட் ஷுட் ஆன்சர் கரெக்டாக. ஸோ அதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் 4 வந்து இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டீச்சர். அண்ட் தென் ஃபிஃப்த் ஒன் இஸ் த லெக்சரர்ஸ்னால் கிவ்ஸ் ஃபேக்ட்ஸ். ஸோ டீச்சர்ஸ் வந்து லெக்சரர் பண்ணுவாங்க, ஒரு கண்டென்ட்டை டெலிவர் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதெல்லாம் தான் இந்த 5th ஸ்டேஜில் நடக்குது. அண்ட் தென் 6th ஒன் இஸ் கிவ்ஸ் டைரக்ஷன். ஸோ பசங்களுக்கு வந்து டைரக்ஷன்ஸ், கமெண்ட்ஸ், ஆர்டர்ஸ் அதெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து சொல்கிறாங்க இல்லையா. ஸோ ஸ்ட்ரிக்டாக இது பண்ணணும் அது பண்ணணும் அதுமாதிரி கமெண்ட்டாக சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதுதான் வந்து கிவ்ஸ் டைரக்ஷன்ஸ். அண்ட் தென் 7th ஒன் இஸ் கிரிட்டிசைசஸ் ஆர் ஜஸ்டிஃபைஸ் அத்தாரிட்டி. தட் மீன்ஸ் ஷவுட்டிங் அட் எக்ஸ்ட்ரீம் செல்ஃப் ரிஃபரன்சஸ் எக்ஸெட்ரா. ஸோ அதெல்லாம் இந்த கேட்டகரியில் வரும். ஸோ இது 5 to 7 வந்து டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டீச்சர். ஸோ 1 to 7 வந்து டீச்சர் டாக்காக தான் இருக்கும். ஓகே, அண்ட் தென் 8th அண்ட் தென் 9th இஸ் ஸ்டூடெண்ட் டாக் நம்ம சொல்லணும் இல்லையா. ஸோ ஸ்டூடெண்ட் டாக் ரெஸ்பான்ஸ். ஸோ இது வந்து பியூப்பிள்ஸ் ரிப்ளைஸ் டு டீச்சர் கொஷின்ஸ் அண்ட் queries. ஸோ டீச்சர் கேட்குற கொஷனுக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் 9th ஒன் இஸ் ஸ்டூடெண்ட் டாக் இனிஷியேஷன், விச் மீன்ஸ் பியூப்பிள் ஹிம்செல்ஃப் இனிஷியேட் தி டாக். ஸோ அவங்களே ஸ்டூடெண்ட்டே வந்து இனிஷியேட் எடுத்து பேசுகிறது தான் வந்து இந்த 9th ஸ்டேஜ். ஓகே, ஸோ இது ரெண்டுமே வந்து ஸ்டூடெண்ட் டாக்கில் வரும். அண்ட் தென் லாஸ்ட் ஒன் வந்து சைலன்ஸ் ஆர் கன்ஃபியூஷன். ஸோ சைலன்ஸ் ஆர் கன்ஃபியூஷன் என்னென்னு பார்த்தோம்னா, லைக் இப்போ ஒரு பீரியட் எடுக்க போது ஸ்டூடெண்ட்டும் டீச்சரும் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, அப்போ வந்து நாய்ஸி பிஹேவியர் வரும் இல்லையா. ஸோ அதெல்லாம் இந்த கேட்டகரியில் வரும். ஸோ 10th சைலன்ஸ் ஆர் கன்ஃபியூஷன். ஓகே, ஸோ இதுதான் வந்து 10 ஸ்டேஜஸ் ஆஃப் திஸ் ஸ்டூடெண்ட் டீச்சர் இன்ட்ராக்ஷன் இன் கிளாஸ் ரூம். யார் வந்து இந்த 10 கேட்டகரிஸை சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃப்ளாண்டர்ஸ் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ அவர் வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் எப்படி நடக்குதுன்னு அனாலிசிஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ அண்ட் தென் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஸ்ட்ராட்டஜிஸ். ஸோ ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார் ப்ரொமோட்டிங் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன். ஸோ இதில் வந்து 4 ஸ்ட்ராட்டஜிஸ் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் இம்ப்ரூவிங் தி ஸ்ட்ராட்டஜிஸ் ஆஃப் கொஷனிங் அண்ட் தென் செகண்ட் ஒன் இஸ் அட்டெண்டிங் டு லேர்னர்ஸ் லிங்குவஸ்டிக் லெவல் அண்ட் தென் தேர்ட் ஒன் இஸ் பில்டிங் பாசிட்டிவ் டீச்சர் லேர்னர் rapport and then fourth one is reducing classroom anxiety. So first one by one பார்க்கலாம். ஸோ இம்ப்ரூவிங் தி ஸ்ட்ராட்டஜிஸ் ஆஃப் கொஷனிங்னா என்னென்னு பார்த்தோன்னா,
in the classroom where English is taught as a second language, as most of the students do not like the teacher asking question to them. ஸோ ஒரு கிளாஸ் ரூமில் வந்து இங்கிலீஷ் தான் வந்து செகண்ட் லாங்குவேஜாக படிக்கும்போது சொல்லிக் கொடுக்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த லாங்குவேஜை பேசுறதுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ டீச்சர்ஸ் கொஷின்ஸ் கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாங்க. லைக் நம்மளுக்கு அந்த கொஷின் புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படின்றதே தெரியாது. ஸோ இதுதான் வந்து இம்ப்ரூவிங் தி ஸ்ட்ராட்டஜி ஆஃப் கொஷினில் வரும். ஸோ அண்ட் தென் நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா teacher should know the language ability of each student and accordingly easy or difficult question should be asked. ஸோ டீச்சர் என்ன பண்ணணும், அந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்ண, அந்த மாதிரி பசங்க வந்து பயப்படுறதை அவாய்ட் பண்ணுறதுக்காக டீச்சர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டோட லாங்குவேஜ் எபிலிட்டி கேப்பபிலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸி ஆர் டிஃபிகல்ட் கொஷின்ஸை வந்து கேட்கணும். அப்போ தான் வந்து ஸ்டூடெண்ட் வந்து அவங்க ஃபார்வர்ட் அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க வந்து ஆன்சர்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகே, ஸோ தென் ஒன்லி ஆல் தி ஸ்டூடெண்ட்ஸ் வில் கம் ஃபார்வர்ட் டு ஆன்சர் தி கொஷின். அவங்களே வந்து இன்வால்வ் தேம்செல்ஸ். ஸோ அப்போ தான் வந்து அவங்க வந்து இன்வால்வ் ஆகுவாங்க, ஒரு கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகுவாங்க. ஸோ அவங்க ஈஸியாக கேட்க பசங்களுக்கு அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு என்தூசியாஸ்டிக்காக வந்து ஆன்சர் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும். ஸோ இதுதான் வந்து இம்ப்ரூவிங் தி ஸ்ட்ராட்டஜிஸ் ஆஃப் கொஷனிங். அண்ட் தென் நெக்ஸ்ட் ஒன் வந்து அட்டெண்டிங் டு லேர்னர்ஸ் லிங்குவஸ்டிக் லெவல், விச் மீன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் who study English as a second language have very low language ability in English. In the classroom they do not come forward on their own to interact with the teacher. ஸோ இப்போ வந்து ஒரு டீச்சர் வந்து இங்கிலீஷில் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷாக இருக்கும் போது ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஸோ டீச்சர் வந்து இங்கிலீஷில் எடுக்கும்போது ஸோ அந்த பசங்களுக்கு வந்து ஒரு லோ லாங்குவேஜ் எபிலிட்டி இருக்குது. இங்கிலீஷில் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ லாங்குவேஜ் இல்லை இங்கிலீஷில். ஓகே, ஸோ அது மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து பசங்க வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோட வந்து ஆன்சர் பண்ண மாட்டாங்க, இன்ட்ராக்டே பண்ண மாட்டாங்க டீச்சர்ஸ் கூட இல்லையா. ஸோ அப்போது லேக் ஆஃப் இன்வால்மெண்ட் இன் கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டி, ஒரு கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டியில் வந்து ஒரு லேக் ஆஃப் இன்வால்மெண்ட் வந்து வரும். பசங்க வந்து அவ்வளோவா இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து அட்டெண்டிங் டு லேர்னர்ஸ் லிங்குவஸ்டிக் லெவல். அண்ட் தென் பில்டிங் பாசிட்டிவ் டீச்சர் லேர்னர் ரேப்போர்ட்னும் போது டீச்சர் ஷுட் பில்ட் குட் ரேப்போர்ட் வித் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கூட ஒரு நல்ல ரேப்போர்ட் வந்து வச்சுக்கணும் இல்லையா. ஸோ எவ்ரி ஸ்டூடெண்ட் ஷுட் பி என்கரேஜ் இன் தி கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் அண்ட் கிவன் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் ஆல். ஸோ தெரிஞ்சவங்களை மட்டும் தான் வந்து கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கொஷின்ஸ் வந்து மாற்றணும். சப்போஸ் அந்த பசங்க வந்து ஒரு லாங்குவேஜ் தெரியாத பசங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சிம்பிளான இங்கிலீஷில் யூஸ் பண்ணி வந்து பசங்களுக்கு வந்து அந்த கொஷினை கேட்கணும் அப்படின்னு தான் வந்து இந்த பாயிண்ட். ஓகே, ஸோ பில்டிங் பாசிட்டிவ் டீச்சர் ரேப்போர்ட். ஸோ ஒரு குட் ரேப்போர்ட் வந்து ஒரு டீச்சர் கூட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இருக்கணும் அப்படின்றாங்க, பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் தென் ரிடியூசிங் கிளாஸ் ரூம் அனெக்சிட்டி அப்படின்னா எனேபிள்ஸ் தெம் டு இம்ப்ரூவ் தேர் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஸோ அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். லைக் அந்த டீச்சர் கூட ஒரு நல்ல ரேப்போர்ட் வரும்போது பசங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். அவங்க டீச்சர்ஸ் பிடிச்ச டீச்சராக இருந்தால் அவங்களுக்குள்ள ஓகே இந்த டீச்சராக ஓகே அப்படின்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அந்த செல்ஃப் எஸ்டீம் அவங்களுக்குள்ளே கிரியேட் ஆகும். ஸோ ரிசல்ட்டிங் இன் ரிடியூசிங் கிளாஸ் ரூம் டென்ஷன் இன் தெம். ஸோ அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனே ஆகாது. ஓகே, ஸோ டீச்சர் இன்ஸ்டெட் ஆஃப் கிரிட்டிசைசிங் தி ராங் ஆன்சர். ஸோ இஃப் சப்போஸ் பசங்க ஒரு ராங் ஆன்சர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா டீச்சர் வந்து அவங்கள திட்டாமல் அதை அக்செப்ட் பண்ணி அந்த ஆன்சரை வந்து இப்படி வராது, இதுதான் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு ஒரு பொறுமையாக சொல்லணும் டீச்சர் ஒரு பசங்களுக்கு. ஸோ அதை மாதிரி வந்து சொல்லணும். அப்போ வந்து ரெடியூசிங் கிளாஸ் ரூம் அனெக்சிட்டி வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படின்றாங்க. ஸோ இதுதான் வந்து 4 strategies ஃபார் promoting classroom interaction. Okay, so nature of classroom interaction பார்த்துட்டோம், and then strategies பார்த்துட்டோம். So next conclusion பார்க்கும்போது in this topic nature of classroom interaction and then FIAS Flanders interaction analysis system strategies for promoting classroom interaction were discussed in detailed. Okay, so இந்த question உங்களுக்கு வந்து strategies மட்டும் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா. ஸோ classroom interaction என்ன எழுதிட்டு ஒரு interaction மாதிரி போட்டு classroom interaction என்னன்னு எழுதிட்டு அண்ட் தென் ஸ்ட்ராட்டஜிஸ் டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் எழுதினா போதும். இஃப் சப்போஸ் நேச்சர் ஆஃப் கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன் கேட்டாங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஓகே, ஸோ ஒரு 7 மார்க்ஸ்க்கு இவ்வளோ நீங்கள் எழுதினாலே போதுமானது எக்ஸாமுக்கு. ஸோ நான் எப்படிலாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், லைக் இந்த டயக்ராமேட்டிக்கு அண்ட் தென் இது மாதிரி எல்லாமே இந்த க்ளவுட்ஸ் மாதிரி வச்சு நான் போட்டிருக்கேன் இல்லையா. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து அப்படியே எக்ஸாமில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி ஒரு ப்ரெசென்ட் பண்ணணுன்றதே நான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எப்படிலாம் வந்து ஒரு பேப்பரில் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இந்த டாபிக் பொறுத்தவரைக்கும் ஒரு 3 பேஜஸ் கவர் பண்ணாலே போதும் இல்லையா. ஸோ அதனால் 3 பேஜஸ் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் கண்டென்ட் எடுத்து எழுதினாலே போதும். ஓகே, ஸோ இது மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே ஃபில் ஆகும் பேப்பர். ஸோ இது மாதிரி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி சூப்பராக நீங்கள் வந்து எழுதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ் நான் போடுறேன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ
கீப் ஆன் சப்போர்ட்டிங் மீ. நான் நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸில் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். தேங்க்யூ.